நான்சிஸ் குக்கிங் டைரி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மதுரை ஸ்டைல் சிக்கன் குழம்பு. இது பிளைன் ரைஸ்ல இருந்து குஸ்கா, பிரியாணி, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது சூப்பரா இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ 1 kg சிக்கனை நல்லா கழுவி வச்சிருக்கேன். டூ டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சிருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இதில் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ சிக்கன்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எல்லா மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். லாஸ்ட்டாக தயிர் அதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த தயிர் வந்து இந்த சிக்கனுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அந்த குழம்புக்கும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இந்த கண்டிப்பாக சிக்கன் குழம்புக்கு தயிர் சேர்க்காம இருக்காங்க. நீங்கள் சிக்கன் குழம்புக்கு தயிர் சேர்க்கணும். ஸோ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 1/2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ 1/2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ சிக்கன் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதை எடுத்துக்கலாம். ஊற வச்ச சிக்கன் எடுத்துருக்கேன். தாளிக்கிறதுக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 ஸ்டார், கொஞ்சம் இஞ்சி துருவல், கொஞ்சம் 1 இன்ச்சு இஞ்சி போதும், கொஞ்சம் கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய் நச்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு நுணுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் தாளிக்க போகிறோம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 10-15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கறி மசாலா தூள் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். தேவையான அளவு உப்பு, எண்ணெய் இது எடுத்து வச்சிருக்கேன். 2 கப்பு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சிருக்கேன். கடாய் சூடானோடனே எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே தாளிக்க வச்சிருந்ததுல பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் பொரியட்டும். இதோட சோம்பு, சீரகம் நுணுக்கி வச்சிருந்ததையும் சேர்த்து தாளிச்சுக்கிறேன். இது கலர் மாறினோட இஞ்சி துருவி வச்சிருந்த இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் பொரியட்டும். கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் உப்பு அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்குது. இதோட கொத்தமல்லி தண்டையும் சேர்த்து போடுங்க. அப்போதான் அதுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ 2 தக்காளி கட் பண்ணதையும் சேர்த்து நல்லா மசிய வதக்கிக்கிறேன். இது நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ மசாலா தூள் சேர்க்கிறேன். அதுவும் பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கிக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்துல ஊற வச்ச சிக்கனையும் சேர்த்து இந்த மசாலா நல்லா பெரட்டி விட்டு வதக்கிக்கிறேன். இதுல தண்ணி நான் சேர்க்கவே இல்லை. அதுவே நல்ல தண்ணி விட்டுருச்சு. இன்னும் நல்லா தண்ணி விடும்.
இப்போ நல்லா தண்ணி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் 2 கப்பு தேங்காய் பால் அதையும் சேர்த்து இதோட ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. சிம்லே பண்ணுங்க, அப்பதான் கறி நல்லா வேகும். இப்போ சேர்க்க போகிற இந்த இன்க்ரீடியன்ஸ் தான் இந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டையும் அரோமாவையும் கொடுக்கும். ஸோ நான் வந்து 1 டீஸ்பூன் மிளகு 2 டீஸ்பூன் சோம்பு எடுத்துட்டு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறேன். இது வந்து அப்பப்போ தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இதை ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் வராது. ஸோ அதை நீங்கள் அப்பப்போ இது பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஆற வச்சு கிரைண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ குழம்புல எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை நான் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ இதை நான் சேர்த்துட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதை 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவேன். இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இதை இறக்கிடலாம். இப்போ நமக்கு சூடான சுவையான மதுரை ஸ்டைல் கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வேல்யூவான கமெண்ட்ஸை எனக்கு தெரியப்படுத்துங்க. தேங்க்யூ. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.